Welcome back to Aarica's Kitchen. Explore the foodie in you. இந்த வீடியோல நாம பார்க்க போற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்துல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ 1 கப் அளவுக்கு அரிசி மாவை எடுத்து நம்ம சுவைக்கு தகுந்தாற்போல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த தண்ணியை அப்படியே நம்ம மாவுல சேர்த்துட்டு ஒரு மரக்கரண்டியோட கைப்பிடியை வச்சு நல்லா கிளறுங்க. நம்ம மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியவும் ஃபுல்லா ஆட் பண்ணிட்டு நம்ம அந்த மாவு நல்லா சாஃப்டா கிண்டி ஒரு டோ மேக் பண்ணிக்கலாம். இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கிளறிடுங்க. இது நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றி இருக்கிறதுனால மாவு ரொம்பவே சூடாக இருக்கும். இதை ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு கொஞ்சம் வார்மாக இருக்கும். இதை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு டோ நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாவு குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம கையால சின்ன சின்னதா உருட்டி எடுத்துக்கலாம். நீங்க வேணும்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணியும் நீங்க அந்த பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட குட்டி குட்டி பால்ஸ் எல்லாம் தயாராயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்க விருப்பப்பட்ட எந்த ஷேப்ல வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பால் எடுத்து அதுல சின்னதா ஒரு பிரஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் ஷேப்ல கிடைக்கும். இந்த மாதிரி நீளமா கூட நீங்க செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சு வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை ஒரு துணி வடிகட்டி வச்சு இந்த வெள்ளப்பாகை இருத்துக்கலாம். துணி வடிகட்டி வச்சு இருக்கிறதுனால அந்த வெல்லம்ல ஏதாவது மண் இருந்தா கூட கம்ப்ளீட்டா அது வந்துடும். இப்போ வெள்ளப்பாகு நல்லா கொதிக்குது. இதுல ஒரு 2-3 பால் ஒரு டைம்ல சேர்க்கிற மாதிரி கொஞ்சமா மெதுவா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அந்த குட்டி குட்டி பால்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டைம்ல குறைஞ்சது ஒரு 10 ஒரு 15 அந்த அளவு மட்டும் பால் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஒரு மிதமான சூட்டில் அந்த பால்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடட்டும். குறைவான பால் ஒரு டைம் சேர்க்கறதுனால அந்த பால்லாம் நல்லா அதே ஷேப்பில் வெந்து வரும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கரைஞ்சு போயிடும். அவ்வளோதான், நம்மளோட அந்த குட்டி குட்டி பால்ஸை சூடான ஜாகரி சிரப்போட பரிமாறினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.